ஓடாதா நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஷின் தான் பழசுங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேரும் எல்லாம் புதுசுங்க ஃப்ரெண்ட்ஸ். பேரிங் புதுசு, ஆயில் சுவிட்சு புதுசு, டைமர் புதுசு, டோர் பீடிங் புதுசு, மோட்டார் புதுசு. மிஷின் தான் பழசுங்க ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி இது புதுசுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து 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 செதுக்கி காலையிலேருந்து சாயங்காலம் செதுக்கி புதுசுக்கு ஈக்குவலாக கொண்டு வரணுன்ட்டு கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான மிஷின் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிஷின் புதுசு 30,000 அதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே 7,000 சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசு கூட உங்களுக்கு 1 வருஷம் தான் கேரண்டி கொடுப்பாங்க. நாங்கள் 2 வருஷம் கேரண்டி கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து செதுக்கி செஞ்ச ஒரு அருமையான மிஷின் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடுறாங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.